சரி சண்டே ஆச்சே சில்லி வாங்க போகலான்ட்டு ஃப்ரெண்டு கடைக்கு போனோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கடையும் பூட்டிருந்துச்சு. சரி இடையில ஒரு கடை பார்த்தோம். சரி அவர்கிட்ட சில்லி சொன்னோம். சில்லியும் உடனே போட்டு கொடுத்தாரு. அப்பப்போ கஸ்டமர் கேட்குறதுக்கு ஏற்றபடி போட்டு கொடுக்குறாங்க. சரி சில்லி போடுறதையும் வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம்னா சில்லி நீட்டாக போட்டிருந்தாரு. நல்லா மசாலா ஊற வச்சு அருமையாக வச்சுருந்தா அப்படி. எப்படி நம்ம வீட்டில் போடுறோமோ அதே மாதிரி அளவில் எண்ணெயை நல்லா வச்சுருந்தா அப்படி. மசாலாவும் நல்லா நீட்டாக ஊற வச்சு நல்லா சில்லியும் போட்டால் அப்படி. அந்த வேகிறதுக்குரிய டைமையும் கொஞ்சம் கொடுத்தா அப்படி. அந்த சில்லி பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வேக வச்சுட்டு வேகும்போதே நம்ம பார்க்கலாம் வீட்டில் செய்கிற பக்குவம். ஏன்னா மசாலா தூரம் ரொம்ப ஜாஸ்தி இல்லாமல் கரெக்டாக அந்த மசாலா அளவாக எவ்வளோ இருக்கணுமோ அந்த அளவு வச்சுருந்தாரு. நல்லா வேக விட்டார். ஃபைனல் டச்சாக நல்லா வேக விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்தும் போட்டால் அப்படி. அப்படியே சில்லி எடுத்து பார்த்தோம்னா நம்ம வீட்டில் செஞ்ச மாதிரியே தான் இருந்துச்சு. பார்த்துக்கோங்க, நீங்களே பார்க்குறீங்க. சில்லி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காருன்னு தெரியும் உங்களுக்கே.